I never made it, but I know what it takes. I'm motivated. Welcome to Home Food India. இது வரைக்கும் ஹோம் ஃபுட் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம செய்ய போகிறது சுக்கு பால். அதுக்கு தேவையான பொருள் கருப்பட்டி, தேங்காய், பச்சரிசி, புழுங்கலரிசி, தோல் உளுந்து, சுக்கு, வெந்தயம். முதல்ல பச்சரிசி, புழுங்கலரிசி, தோல் உளுந்து, வெந்தயம், சுக்கு ஊற வச்சு அரைச்சிக்கணும். மிக்சியில் அரைச்சி அதை ஊற்றி காய்ச்சணும். அதுக்கப்புறம் கருப்பட்டியை போட்டு திக்காக வர வரைக்கும் கிண்டி எடுத்தால் சுக்கு பால் ரெடி. சளி இருமலுக்கு ரொம்ப நல்லது.